உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வணக்கம், வெல்கம் டு அக்னி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வறுவலுங்க. உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. லெமன் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே பட்டட்டா ஃப்ரை பண்ணலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம உறுதியாக பண்ணணுங்க பட்டட்டா ஃப்ரை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க நல்லா பொரிய விட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலையும் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. மணமும் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். தெருவே மணக்குங்க உருளைக்கிழங்கு ஃப்ரை 2 உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சும்மாவே நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இப்போ உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டாச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கிடும், சீக்கிரம் மட்டும் வெந்துடவும் செய்யும். உங்களுக்கு டேஸ்ட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு விடணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சு அப்பப்போ கிண்டி கொடுங்க. சட்டுன்னு வெந்துடும் உருளைக்கிழங்கு இப்போ மூடி வச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் நல்லா வெந்துருச்சுங்க உருளைக்கிழங்கு. இந்த 2 ஸ்பூன் எண்ணெயிலே நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். கண்ணி துடைச்சேன்னா உங்களுக்கு களி மாதிரி ஆயிரும், பிசு பிசுன்னு ஆயிரும், உறுதியாக கிடைக்காது. அதனால் தண்ணி ஆட் பண்ணாமல் பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மசாலா பச்சை வடை போகிறதுலையும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சோண்டு மல்லித்தலை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளவு சாப்பிட்டா வந்திருக்கு பாருங்கள். 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. மல்லித்தலை ஆட் பண்ணியாச்சு. ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு லஞ்சுக்கெலாம் வச்சு கொடுத்து விடுங்க. டிஃபனுக்குள்ளே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்கங்க, எதுவுமே மிச்சம் இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. வா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.